வெல்கம் டு மை சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆட்டுக்கால் மட்டன் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் கழுவி வச்ச மட்டனை ஆட் பண்ணிக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி, கொஞ்சம் புதினா இலையை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்ஸி பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், பூண்டு, ரெண்டு பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது தாளிப்புக்கு ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இப்போது வேக வச்ச மட்டனை இந்த தண்ணியோடு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதில் உப்பு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு இறக்குனா ஆட்டுக்கால் மட்டன் ரசம் தயார். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.